மகளே என்ன பண்ணா திருநெல்வேலி, அதாவது திருநெல்வேலி வள்ளியூர்லேருந்து தூத்துக்குடி மாவட்டம் தானே. தூத்துக்குடி மாவட்டம் ஊர் பேர் என்ன பேர்? வெட்டிக்குளம். பேய்குளத்து பக்கத்தில் அந்த ஊருக்கு இங்கே வந்து மழை பேணி பிடிக்க வந்திருக்கேன். ஒரு 60 ரூபா வேணும் அப்படின்னு சொன்னேன். அழகாக அடித்து தந்திருக்காரு. அப்படியே மழை பேணி பிடிக்கிறது வேண்டி தலைவர் மேலே பிளைன் இறக்கிட்டு இருக்காரு. அவரும் வீடியோ தான் எடுத்துகிட்டு இருக்காரு. பார்த்து சிந்துது பேணி. ஆமாம், நான் பார்த்தேன் மேலே யாருமே. மன்னார் போய்க்கே பட்டையில் பேணியா பிடியா? இந்த இப்படிலாம் நான் பட்டையில் பிடிச்சி ரொம்ப நாள் ஆகுது. முதல் எங்கள் அப்பா பிடிச்சி தருவாங்க, எனக்கு பட்டை பிடிக்க தெரியாது. எங்கள் அப்பா பிடிச்சி சார் அது பிடிச்சி வந்துட்டு எதுக்கே பேர நான் எனக்கு பட்டை பிடிக்க தெரியாது. வரவங்களாம் ஏசாங்க பட்டை பிடிக்க தெரியாமல் இருக்கலாம் பணம் இருந்தா அப்படின்னு. இப்போ மணி வந்துட்டு ஒரு 5 இருக்கும். நான் இனிதான் வீட்டில் போய் பணம் ஏறினா நம்மளுக்கு வந்துட்டு மாலை பேணி தந்துருக்காரு. பிடிக்க போகிறோம். உண்மையில சூப்பராக இருக்குது. நான் இறக்குனது கூட இவ்வளோ அழகாக இருக்குமான்னு தெரியல. தேங்க்ஸ் ப்ரோ. ஏன்னா நம்மளுக்காண்டி 60 ரூபா ஆகிடுச்சு. பயணி தந்து ரொம்ப அழகாக இருக்குது. அதுமாதிரி பிரதர் ஐடியா ஃபாலோ பண்ணிடுங்க. ஆமாம், நம்ம தான் சப்போர்ட் பண்ணோம். எல்லோரும் ஃபாலோ பண்ணிடுங்க. ஏன்னா நம்மளே மாதிரி படிச்சுட்டு தானே இருக்கேன். படிச்சுட்டு தான் இருக்காரு. எங்கே இருக்கேன்? காலேஜில் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன்னாரு. படிச்சுக்கிட்டே பணம் ஏறிட்டு இருக்காரு. சப்போர்ட் பண்ணிடுங்க. ஓகேவா?